சுக்குடன் சிறிது பால் சேர்த்து மையாக அரைத்து நன்கு சூட்டாக்கி இளஞ்சூடான பதத்திற்கு ஆறினதும் வலியுள்ள கை கால் மூட்டுகளில் பூசிவர மூட்டுவலி முற்றிலும் குணமாகும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சை சாருடன் கலந்து குடித்தால் பித்தம் விலகும். சுக்கு, மிளகு, தனியா, திப்பிலி, சித்தரத்தை இவ்வனைத்தையும் இட்டு கஷாயம் செய்து பருகிவர கடும் சளி மூன்றே நாட்களில் குணமாகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயுத்தொல்லை நீங்கும். சுக்கு, வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செய்து குடித்து வர ஆரம்ப நிலை வாதம் குணமாகும். சுக்குடன் சிறிது நீர் தெளித்து அரைத்து நெட்டியில் தடவினால் தலைவலி குணமாகும். சுக்கு, கருப்பட்டி, மிளகு சேர்த்து சுக்கு நீர் காய்ச்சி குடித்து வர உடல் அசதி சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படும். சுக்குடன் தனியா வைத்து சிறிது நீர் தெளித்து மையாக அரைத்து உண்டால் அதிக மது அருந்திய போதை தீர்ந்து இயல்பு நிலை ஏற்படும். சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கஷாயம் செய்து காலை மாலை குடித்து வர மந்த நிலை குணமாகும். சுக்குடன் சிறிது துளசி இலையை மென்று தின்றால் தொடர் வாந்தி குமட்டல் நிற்கும். சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து அரைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமை தரும் கிருமிகள் அழியும். சுக்குடன் கொத்தமல்லி இட்டு கஷாயம் செய்து பருகினால் மூலநோய் தீரும். சுக்கு, ஐந்து மிளகு, ஒரு வெற்றிலை சேர்த்து மென்று தின்று ஒரு டம்ளர் நீர் குடித்தால் தேள் பூரான் கடி விஷம் முறியும். சுக்கு, மிளகு, பூண்டு, வேப்பிலை இவைகளை சேர்த்து கஷாயம் செய்து தினம் மூன்று வேளை வீதம் இரண்டு நாட்கள் குடித்து வர விஷக்காய்ச்சல் குறையும்.